வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் அனைத்து கஷ்டங்கள் தீர, திருமணம், வேலை, தொழிலில் உள்ள தடைகள் விலக, வாழ்வில் வெற்றி பெற வாராகி அம்மன் அருள்வாக்கு போனில் 8190077666. வசியம் செய்தல், காதல் விவகாரம், திருமணம், லட்சுமி பரிகாரம், குழந்தை பாக்கியம், வாஸ்து சாஸ்திரம், தாம்பத்திய கோளாறு, இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிடர் மூலம் தீர்வு காணப்படும். ஸ்ரீ கருமாரி அம்மன் ஜோதிட நிலையம், இன்டர்நேஷனல் அஸ்ட்ராலஜர் ஸ்ரீ சகாதேவராஜு, நம்பர் 74, தேவி நகர், ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரீட், சிந்து காம்ப்ளெக்ஸ், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். உலகமெங்கிலும் வாழும் ரோஜா தமிழ் டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். நம்முடைய ரோஜா தமிழ் டிவியிலே அகஸ்திய ஜீவ நாடி ஜோதிடர் பாபு அவர்கள் தொடர்ந்து ப்ரிடிக்ஷனை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். கடந்த பதிவின் பொழுது ஒரு ஐரோப்பிய நாட்டில், ஏதாவது ஒரு நாட்டில் மிகப்பெரிய வெள்ளம் வந்து அந்த நாட்டையே தூவம்சம் பண்ணிவிடும் என்று சொன்னார்கள். அதை போலவே பெருநாடு என்று நினைக்கிறேன், அங்கு மிகப்பெரிய வெள்ளம் வந்து கிட்டத்தட்ட 30-40 பேர் இறந்து விட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அதே போல் அகஸ்திய ஜீவ நாடி ஜோதிடர் பாபு அவர்கள் சமீபத்தில் நடந்த ஒரு விளையாட்டு போட்டியில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை முன்கூட்டியே நமக்கு தெரிவிப்பது போல் தெரிவித்திருந்தார்கள். அதை போலவே அந்த கிரிக்கெட்டில் அவர்கள் ஜெயித்திருந்தார்கள். இப்படி அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்கள் தொடர்ந்து பல கணிப்புகளை சொல்வதெல்லாம் நடக்கிறது என்று நீங்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போல் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு எந்த மாதிரியான கணிப்பினை அகஸ்திய ஜீவநாடி ஜோதிடர் பாபு அவர்கள் வழங்குவார்கள் என்பதை கேட்போம். வாங்க சார். வணக்கம் சார். வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான குடியரசுகளுக்கும். இன்னைக்கு அகஸ்திய என்ன சொல்ல பாபு சொல்லுது சார் நம்முடைய விவேஸ்க்கு. இதுவரை பார்க்காத வெயிலோட தாக்கம் வந்து விளம்பரம் தான் பார்ப்போம். சில 2-3 மார்னிங்கில் கொஞ்சம் தவிச்சிடும், அந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்குது. ஸோ வெயிலோட தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நம்ம பார்க்க போகிறோம். சூரியனோட ஒளியோட இது வந்து அந்த நாசாவில் சில படம் எடுத்து காட்டுவாங்க. சில இடத்துல அந்த சூரியனோட இது வந்து கக்கிறதையும் பார்க்கலாம். இருந்தாலும் பயம் இல்லை, அதோட வழி அதோட இது அப்படி தான் இருக்கும், ரொம்ப வேகமாக இருக்கும். அது மூலிமா சூட்டு தன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். சூட்டோட தன்மைகள் பூமியை ரொம்ப அதிகமான ஒரு சூட்டு நிலைமையை உருவாக்கிடும். அதே நேரம் நிலவோட ஒளியிலையும் சில குழப்பங்கள் ஏற்படுறத பார்ப்பாங்க. சில வழிகள் அதுவும் அந்த கிரகத்தோட சில வழிகள் வந்து சில மாற்றுத்தன்மைகள் வரதையும் சிலதை வந்து ஆராய்ச்சி பண்ணுவாங்க. சில மிகப்பெரிய ஆராய்ச்சியும் அந்த நிலவில் நடக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில கிரகங்களோட பாதைகள் வந்து மாறுறதையும் பார்க்க போகிறோம். அதே நேரத்தில் பூமியோட சுழற்சி கொஞ்சம் வேகமாக இருக்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வேகமாக இருக்கிறத பார்க்கலாம். பொருளாதார வழியில் வந்து பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டாலும் பல நாடுகள் கூட்டு சேர்ந்து அதை தடுக்கக்கூடிய முயற்சியாக இருக்கும். அதோட வழியை எடுத்துன்னு வருவாங்க. இருந்தாலும் சில நாடுகளுக்கு வந்து அந்த பொருளாதார வீழ்ச்சியிலேருந்து வெளியேறது கொஞ்சம் கஷ்டம்தான். சில நாடுகள் இன்னும் குழப்பத்தில் ஆகிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்த மாதம் அமெரிக்க ஜனாதிபதிக்கு ஒரு பிரச்சனை வருது. அவரும் சில குழப்பமாவார். அதே மாதிரியா பழைய ஜனாதிபதியாக இருந்தவரும் சில குழப்பத்தை ஏற்படுத்துவார். அந்த நிலைமை ஏற்படுறத பார்க்க போகிறோம்.
ஐநாவோட இதில் வந்து கொஞ்சம் ப்ராப்ளங்கள் ஏற்படுறதையும் பார்க்கலாம். ரஷ்யா ஒரு குழப்ப நிலைமையை ஏற்படுத்தினாலும் அந்த கண்ட்ரியை வந்து உருக்குலையாமல் இருந்தாலும் அந்த கண்ட்ரியை இணைக்கிறதுக்கான வழி பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை ஏற்பட போகுது. அது போர் நிறுத்தங்கள் வந்திருந்தாலும் அந்த கண்ட்ரியை இணைக்கக்கூடிய நிலைமை இருக்க போகுதுன்றதை சொல்கிறேன். அது மாதிரி 2 கண்ட்ரிகள் சில குழப்பத்தை ஏற்படுத்தப்படுது. அது மூலிமா சில பிரச்சனைகள் நமக்கு ஏற்பட்டாலும் அதே நேரத்தில் சீனாவில் மிகப்பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தினாலும் இன்னும் அங்கே மழைனாலையும் சரி இன்னும் நோய் வந்து அதிகமாக வழியாக இருக்குது. 2-3 மாநிலங்கள் ரொம்ப தவிச்சுன்னு இருக்காங்க. ரொம்ப தவிக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறத நம்ம பார்ப்போம். ஒரு ஃப்ளைட் வந்து இதுவாகிடுச்சு. அதேமாதிரி இன்னொன்று ஒரு ஃப்ளைட்டும் இதுவாக ஒரு நிலைமையை நம்ம பார்க்க போகிறோம். சுத்த வெள்ளைய நாடோட அரசு வம்சத்தில் ஒருத்தருக்கு ஏதோ பிரச்சனையாக போகுது. அது இன்சிடெண்ட்டோ இல்லை எதிர்பார்க்காத வழியோ ஒரு குழப்பத்தை ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். இந்தியா வம்சாவழியில் இருக்கக்கூடிய பெண் இன்னும் தலை தூக்குவா. அடுத்த வருஷம் அடுத்த மாதத்துலேருந்து அங்கே வந்து அவங்களுக்கு இன்னும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதையும் நம்ம பார்க்கலாம். தலைநகரம் அரசியல் தலைநகரம் அரசியலில் இப்போ டெல்லியில் சில குழப்பங்கள் ஏற்படுறதையும் பார்ப்போம். கர்நாடகத்தில் மிகப்பெரிய குழப்ப நிலைமை ஏற்படுறதையும் பார்க்கலாம். அதே வடநாட்டில் ட்ரெயின் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகி அது மூலிமா போக்குவரத்துகள் சில குழப்பமாக போகுது. அந்த நிலைமையும் பார்க்க போகிறோம். டெல்லியில் அரசியல் கட்சியோட எதிர்கட்சிகள் கூட்டமைப்புகள் அவங்க கூட்டமைப்புகளில் சில பிளவுகள் ஏற்படும். அது மூலிமா சில கட்சிகள் வேறு விதமாக மாறக்கூடிய நிலைமையும் அந்த கூட்டமைப்பில் நிலையும் மாறுறதையும் இப்போ பார்க்கலாம்.
ஒரு ஆலய வளாகத்தில் திரும்ப குழப்பம் ஏற்பட போகுது. எல்லாமே சிங்கப்பூராக இருக்கணும், இல்லை மலேசியா, அங்கேயும் சில ஒரு ஆலய வழியில் வந்து குளறுபடிகள், சில குழப்பங்கள் ஏற்பட போகுது. வேறு இடத்துலையும் ஒரு இடத்துலையும் சில குளறுபடிகள் ஏற்படுறதை பார்க்கலாம். கர்நாடகா முழுதுமே ஒரு பிரச்சனை ஏற்படும். வெளித்தங்கம் கொஞ்சம் ஏறி குறையும். அதே நேரத்தில் பொருளாதாரத்தில் வந்து இந்த ஷேர் மார்க்கெட்டு இப்போ கொஞ்சம் ஏறுற மாதிரியே தெரியுமா பின்னாடி அது குறையிறதா இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக மக்கள் அது கவனத்தை செலுத்தி விளையாடுறது ரொம்ப நல்லது. முக்கியமான ஹாலிவுட் ஆக்டர் ஒருத்தர் இப்போ படுத்துறாரு. அந்த நிலைமை ஏற்பட போது அதை பார்க்க தான் போகிறோம். ஆப்பிரிக்கா நாட்டிலையும் பலதரப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட போது, பலவிதமான குழப்பங்கள், ஒரு நோய், அங்கேயும் பல பிரச்சனைகள், நாட்டோட குழப்பங்கள் ஏற்படுறதையும் நம்ம பார்க்கலாம். ஜப்பான்லேயே வந்து மிகப்பெரிய சாலையாக இருக்கணும், இல்லை மிகப்பெரிய பிரிட்ஜாக இருக்கணும், ஏதோ ஒரு இது அங்கே விழறதோ, இல்லை அந்த கட்டிடங்கள் ஏதோ விழறதோ நல்லா ஏற்பட போகுது. அது மூலிமா 2-3 நாடுகள் சில குழப்பத்தில் ஏற்படுத்த போது அந்த நிலைமை இருக்குது. சில இடத்துல தண்ணி பிரச்சனையும் வரலாம் நமக்கு அப்படின்றத சொல்கிறேன். ஒரு பெண் தமிழ்நாட்டோட குரல் எழும்பி பிரச்சனையாகும். அதே நேரத்தில் ஒரு சிறுமியோட குரல் உலகம் ஃபுல்லாக கேட்கும். ஒரு குழந்தையோட பிரச்சனை உருவாகிறத பார்க்கலாம். எல்லையில் சில பாதுகாப்புகள் வேண்டும், சில குழப்பங்கள் ஏற்படுறதையும் பார்க்கலாம். ஸ்ரீலங்கா ஓரளவுக்கு பரவாயில்ல, ஓரளவுக்கு. ஆனால் இருந்தாலும் இன்னும் பற்றாக்குறை தான் இருக்குது. நிதி ரொம்ப பற்றாக்குறையாக தான் இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து வழி பண்ணாங்கன்னா நல்லா இருக்குன்றது சொல்கிறேன். அடுத்த வாரம் 2 வருஷத்துக்கு தேவையான விஷயத்தை நம்ம படிக்க போகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் சார். கண்டிப்பாக. நன்றி, வணக்கம். வணக்கம். வணக்கம் ரோஜா டிவி நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும். இன்னும் நிறைய இருக்குது. வணக்கம். இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.